அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பனிக்காலத்திலையும் மழை காலத்திலையும் வரக்கூடிய மிகப்பெரிய நோய்களான இந்த நுரையீரல் நோய். நுரையீரலுக்கு நோய் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து தும்பல் இருந்து கொண்டே இருக்கும் ஆரம்ப கட்ட தன்மையில். அந்த சூழ்நிலையில் இந்த தும்பலை மாற்றுவதற்கு ஒரு சிறந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட் தான் பார்த்தீங்கன்னா இந்த LU7. அது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்முடைய கை மணிக்கட்டை மடிக்கும் பொழுது இந்த கட்டை விரல் கீழே ஒரு பள்ளம் இருக்குங்க. இந்த பள்ளத்தில் இவருடைய கட்டை விரலை இங்கே வச்சு அதனுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய புள்ளி தான் பார்த்தீங்கன்னா LU7. இந்த புள்ளியில் 3 அல்லது 5 நிமிஷம் அக்குப்ரெஷர் இப்படி செய்யும் பொழுது நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய காற்றையும் நீர்ப்பதத்தையும் வெளியேற்றும். அதனால் தொடர்ந்து வரக்கூடிய தும்பல் உடனே கட்டுப்படும். இதனோடு நொச்சி இலை, செங்கற்கள் ஒரு 3 அல்லது 4, கற்பூரவள்ளி இலை, மஞ்சள், இந்த 4 பொருட்களையும் சேர்த்து நீரில் கொதிக்க வைத்து நீராவி பிடிக்கும் பொழுது தும்பலும் ஜலதோஷமும் அகல ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.